குருவே சரணம். 17/9/2025 புரட்டாசி மாதம் 1ஆம் தேதி புதன்கிழமை. இன்னைக்கு மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராசிரமம். ஆள் மனதில் உடைய கர்மா பற்றிய எண்ணங்கள் வலிமையாக இருக்கும். பழமை வாய்ந்த நினைவுகளை அசை போட்டுட்டு இருப்பீங்க. உழைக்கின்ற உழைப்புக்காக அருகில் உள்ள ஊர்களுக்கோ அல்லது தூரத்தில் உள்ள ஊர்களுக்கோ இன்னைக்கு போயிட்டு வர்றத ஒரு அலைச்சலை கொடுக்கும். தகவல் தொடர்பு துறைகளில் தேவைக்கேற்ப வருமானமே வந்து சேரும். தூர தேச புனித யாத்திரை பயணங்கள் போயிட்டு வர்றது இன்னைக்கு யோகமானதாக அமையும். இதெல்லாம் ஒரு பொது பலன்கள் தான். நீங்கள் சரியான பலன் தெரிஞ்சுக்கணும். உங்கள் சுய ஜாதகத்தை ஒரு கன்சல்ட் எடுக்கணும். மேலே உள்ள நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள் நண்பர்களே.